எனக்கன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். My dear beloved, loving greetings in the name of Lord Jesus Christ. கோயம்புத்தூர்ல சிங்கநல்லூர்ல பெதஸ்தா சபையில 3 நாட்கள் கூட்டத்துக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். முதல் நாள் கூட்டம் கர்த்தர் அற்புதமாக நடத்தினார். Amen. So we are in Coimbatore, Singanallur place where God helped us to perform this first day meeting. ஒருவேளை நீங்க இந்த பக்கத்துல நீங்க இருந்தீங்கன்னா, நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா, நீங்க அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளலாம். So if you are nearby, you can come and join in the prayer meeting. இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்ல போகிறோம். So even today we are going to meditate the word of the Lord. கர்த்தர் வேதாகமத்தில் எப்படி தம்முடைய ஜனங்களை நடத்துகிறார் என்றால், எதெல்லாம் பிரச்சனையா தெரிகிறதோ அதை ஆசீர்வாதமாக மாற்றிடுவார். So how God is leading his people in Bible, when you see it, what all things they see as a barrier, God turn everything as a blessing for them. தீமைய நன்மையாக மாற்றிடுவார். Evil things he changes into a good thing. சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றிடுவார். Curse, he will change it into a blessing. Balavinatha balamaga maatri viduvar. Weakness, he will change it as a strength. Adu maatramalla, not only that, indrikku nam dhyanikka pogurad adhe pole da. And today we are going to meditate in the same way. Sangeetham 114:8. Psalm 114:8. Avar kanmalaiyai thannir tadagamagavum karpaaraiyai neerutrugalagavum maatrugirar. சங்கீதம் 114:8. Who turned the rock into a pool, the hard rock into springs of water. எனக்கு அன்பானவர்களே, my dear beloved, சாதாரணமா நம்ம போர் போடும்போது பாறை வந்துருச்சுன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. So if you are digging a bore well, when rock is found inside, they will stop digging. ஒண்ணும் பண்ண முடியாது, தண்ணி வராது. Nothing can be done because there will be no water after that. கிரவுண்ட் வாட்டர் சில இடத்துல சொல்லுவாங்க, இங்க தண்ணி இல்லங்க, கீழ பாறை தான் இருக்கு அப்படிம்பாங்க. Some people, they will say, oh, there is only rock in the in our ground, there is no water. நம்ம லைஃப்ல சில விஷயங்கள் ராக் மாதிரி, பாறை மாதிரி கடினமா, அற்புதமே நடக்காதம, அது ஒரு சாப மாதிரி சில காரியம் இருக்கும். Some things even in our life too will be like a rock. There will be no way or no fruit, anything, you cannot proceed after that. நீங்க கூட நினைப்பீங்க, என்னடா இது, இது எப்படிடா என் வாழ்க்கையில, இது நான் என்னதான் பண்ண போறது, நீங்க யோசிக்கலாம். You may think, oh, this hard rock times or hard rock situation, how I'm going to just overcome this? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், God is speaking to you today. நான் அதை தடாகமாக மாற்றுகிறேன். Amen. Water ஆக பூலாக நான் மாற்றுகிறேன். I'm going to turn the rock into pool. Hallelujah. Hallelujah. நீங்க உங்க வாழ்க்கைய, உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கடினத்தை, சிலருடைய வாழ்க்கையில வாழ்க்கை துணை அதே போல கற்பாறையாக இருக்கலாம். Maybe in some people's life, your life partner may be like a rock. பிள்ளைகள் அப்படி இருக்கலாம். Children's may be like a rock. சிலருக்கு படிப்பு அப்படி இருக்கலாம். For some people, their studies or education may be like that. சரீர சுகம் அப்படி இருக்கலாம். Or their body condition, health condition. உங்க colleague அப்படி இருக்கலாம். Your colleagues may be like that. இன்று கர்த்தர் சொல்லுகிறார், God is speaking to you right now. நான் அந்த கண்மலைய, yes, that rock, அந்த பிரச்சனைய, that problem, அந்த போராட்டத்தை, that struggle, உனக்கு ஆசீர்வாதமா மாற்றுகிறேன். I'm going to make it as a blessing for you. ரெண்டு இடத்துல கண்மலையில இருந்து தண்ணீர் வந்தது. மோசே காலத்துல, yes, in two places water came from the rock during the time of Moses. எப்படி வந்தது? How that நம்ம வாழ்க்கையில எப்படி வரும்? And how it can come in our life. Hallelujah. Hallelujah. யாத்திராகமம் 17 அதிகாரம், Exodus chapter 17 ஆறாம் வசனம், verse 6. அங்கே ஊரைப்பிள்ளை நான் உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கண்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான். I will stand there before you by the rock at Horeb. Strike the rock and water will come out of it for the people to drink. So Moses did this in the sight of the elders of Israel. கண்மலை தண்ணீர் தடாகமாக மாற நம்ம செய்ய வேண்டிய காரியம். So what we need to do, the rock needs to change to water then for that. கோலால கண்மலை அடிக்கணும். We need to strike the rock with our strike. பாஸ்டர் நல்லதா போயிட்டு இருந்துச்சு, என்ன திடீர்னு இப்ப கோலால அடிக்கணும், எங்க போய் அடிக்கிறது? We need to strike the rock. How can we strike it? நானும் படிச்சிட்டு இருந்தேன். I was also reading that.
ஒரு கண்மலைய கோலால அடிக்க முடியுமா? Can we beat a rock or strike a rock? Can it is it possible? அடிக்கிறதுனால ஒரு நாயை நம்ம கோலால அடிக்கலாம். So striking is what we can just strike out a dog or some animal. Animal, some animal. ஒரு மலைய அடிக்க முடியுமா? Can we just strike out a mountain? ஒரு மலை அது நம்ம கையில இருக்கிற சாதாரண கோல். It is a mountain and we have a small stick. ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்கிறார், உன் கையில இருக்கிறது என்ன? God is asking Moses, what do you have in your hand? அதை கீழே போடுன்றாரு. And he asked Moses to put it down. அதை கீழே போட்டேன்னா சர்பமாக மாறுது. And when Moses put that down, that becomes like a snake. அந்த ராடு, அந்த கோல். Yes. ஆண்டவர் சொல்கிறார், உன்கிட்ட இருக்கிற அதை வச்சு நீ மோதிப்பாரு. I mean, whatever you have, the rod which Moses had, whatever you have in your hand, just with that you start to just நாம சோர்ந்து போயிடுறோம். Many times we go, ஐயோ என் வாழ்க்கை துணை ரொம்ப டஃப்பான மனுஷங்க. Oh, my life partner is a very tough person. ஐயோ எனக்கு அவருக்கு மேட்சே ஆகாதுங்க. There is no match between us. சோர்ந்து போய் விடுகிறோம். We go weary because of that. அப்படி அல்ல. Not like that. உங்ககிட்ட என்ன, உங்ககிட்ட இருக்கிற goodness. What is the goodness you have? அத வச்சு நீங்க மோதி பாருங்க. With that you just move forward. நீங்க ஜெயிப்பீங்க. You will win. Hallelujah. Hallelujah. தாவீது தனக்கு தெரிந்த ஐந்து கூலாங்கல்ல அவனுக்கு தெரிஞ்ச அந்த அடப்பு, அதை வச்சு தான் கோலியத்தை மோதி பாக்குறான். I mean, David, he had only 5 stones and with that he started to go against the sling வச்சு அடிக்கிறான். And with the help of sling he starts to move forward towards Goliath. Today God is speaking to you. முன்னாடி இருக்கிற பெரிய பிரச்சனையை பார்க்காத. Don't see the big problem. உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற சின்ன காரியம் அதை வீழ்த்த போதும். I mean, the small thing which I have given you, it will help you to strike the opponent down. Praise the Lord. தனபாக்கியம் சிஸ்டர் போட்டிருக்காங்க, தேவன் என்னுடைய சந்தேகத்தை இது எப்படி என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், தேவன் உங்கள் மூலம் தேவன் அதற்கு பதில் கொடுத்தார். Praise the Lord. Hallelujah. Hallelujah. எனக்கு அன்பானவர்களே, my dear beloved, அட்டிங்க. Strike it. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஃபேஸ் பண்ணுங்க. What you have, face it. என்ன நடக்கும், தண்ணீர் வரும். And the water will come. Hallelujah. கடினமாக இருக்கிறது ஆசீர்வாதமாக மாறும். Whatever is so hard, God will make it as a blessing. அது மாற்றுவார் கர்த்தர். And God will change it. அது நிச்சயம் மாற்றுவார். And surely he will change it. சூழ்நிலை மாறும். And your situations will change. நான் சொல்லும்போது தேவனுடைய மகிமை கடந்து என்னை மூடுகிறது, அது கடந்து வருகிறது நான் உணர்கிறேன். I can feel the glory of the Lord covering me as I speak of these words. அடுத்தது எப்போ தண்ணி வந்தது, எப்படி வந்தது? And next, how the water came? How? எண்ணாகமம் 20 அதிகாரத்தில் ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார். Numbers chapter 20, God is speaking with Moses. கண்மலையை பார்த்து பேசு, 8 அதிகாரம் 28 வாசிக்கிறேன். I mean, verse 8. நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கண்மலையை பார்த்து பேசுங்கள், அப்பொழுது அது தன்னிடத்தில் தண்ணீரை கொடுக்கும். And you and your brother Aaron gather the assembly together, speak to the rock before their eyes and it will pour out its water. ஆனா பிற்பாடு மறுபடியும் அடிச்சுட்டா அது வேற விஷயம். But later he just strike out again, but that is a different scenario. But what God told here is you speak out. கவனிங்க, கண்மலைய அடிச்சதே பெரிய விசுவாச கிரியைதான். To strike out the mountain is a very faithful step. What மறுபடி கர்த்தர் சொல்றாரு, கண்மலைய பார்த்து பேசுன்ற. Now God, what he is saying, speak out to the rock. ஆண்டவர் ஒரே மாதிரி அற்புதம் செய்ய மாட்டார். God will not do the miracle in the same way. அவர் வந்து அப்படி இல்ல, அவர் பெரியவர். அவர் Amen. He is not like that. He is a very great God. நேற்று வேற விதமா அற்புதம் பண்ணிருப்பார், நாளைக்கு வேற விதமா அற்புதம் பண்ணுவார். Yesterday he would have done the miracle in a different way and today maybe in another way. அப்ப ஆண்டவர் சொல்ல, நீ பேசு. God is saying here, you speak out. எனக்கு அன்பானவர்களே, my dear beloved, உங்களுக்கு முன்னாடி இருக்கிற கண்மலையை பார்த்து நீங்க பேசுங்க. Whatever the rock you are facing, hey, பெரிய பர்வதமே. Amen. நீ எம்மாத்திரம். Amen. சகரியா 4 அதிகாரம் 7 வசனம், நீ எம்மாத்திரம், நீ சமபூமியாவா. Amen. ஆண்டவர் சொல்ல, ஆண்டருடைய வார்த்தை அது. Amen. That is the word of the Lord. அதை பார்த்து பேசுங்க. Amen. You speak out in Zechariah chapter 4 and verse 7. God, speak out. 5 லட்சம் ரூபாய் கடன்ல நீங்க இருக்கலாம் ஒருவேளை. Maybe in 5 lakhs loan or financial problem. அது ஒரு ஒரு பர்சனா நினைச்சு. Think it as a person. அது கடனே. நீ எனக்கு முன்னாடி எம்மாத்திரம். Cast out the debt. நீ சமபூமியாவாய். Amen. Amen. Hallelujah. You will become a level land for me. ஒருவேளை உங்களுடைய தேவைகள் அதிகமா இருக்கலாம். Maybe your
need or want is so much. உங்க பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி அதை பேசி, ஏய் நீ ஏமாத்துற, நீ ஒண்ணில்லாம போயிருவே. I mean, just address the problem, whatever you're facing, and speak out to it. இனிக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிறார். And today, Lord is speaking to you. அது உங்களுடைய விசுவாசத்தை காண்பிக்கிறது. Oh, that will show your faith. Hallelujah. Amen. பேசுறதெல்லாம் நம்ம நினைக்கிறோம், சும்மா பேசுறதெல்லாம் கிடையாது. நீங்க விசுவாசிக்காம பேச, நம்பாம பேச முடியாது. I mean, not simply speaking out. You cannot speak out without believing him. இப்போ நீங்க பேசுங்களே. Can you speak right now? உங்க பலவீனத்தை பார்த்து பேசுங்க. Speak out on your weakness. ஏ பொல்லாத கட்டியே. Oh, yes. The cancer. ஏ பொல்லாத பலவீனமே. Tumor. Whatever the weakness. இப்போ நான் உனக்கு விரோதமா பேசுறேன். I speak against you. நீ சமபூமியாவ. You will become level. எனக்கு முன்பதாக சமபூமியாவ. Before me you will become a level. கர்த்தருடைய ஆவியினாலேதான். Oh, through the spirit of the Lord it is possible. கர்த்தருடைய ஆவியினாலேதான். And this is possible through the spirit of the Lord. கடன் பிரச்சனையே. Oh, debt problem. ஏ பொல்லாத சமாதான குறைச்சலே. Oh, the thing which is spoiling the peace. ஏ பொல்லாத பில்லி சூனியமே. Yes, the witchcraft. இயேசுவின் நாமத்தினால். In Jesus name. சமபூமியாவே. You will become a leveler. பேசுங்களே. You speak out. இப்போ உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். And right now the miracles will happen in your life. With a faith. கண்மலை தண்ணீர் தடாகமா மாறும். Oh, the rock place will make become like a water. Hallelujah. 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 மூன்றாவது ஏன் அப்படி மாறுது தெரியுமா? Third thing, do you know why it is changing like that? வசனம் சொல்லுகிறது அந்த கண்மலை கிறிஸ்துவே. Amen. The verse is saying the rock is Christ. அந்த கண்மலையதான் விழாவில குத்துனாங்க. ஆமென். இயேசுவ விழால குத்துனாங்க. தண்ணீர் புறப்பட்டு வந்தது. ரத்தம் இல்ல, முடிஞ்சிருச்சு. தண்ணீர் புறப்பட்டு வந்தது. ஏன் தெரியுமா? நம்ம கண்மலை தண்ணீரா மாறும். இயேசுவின் காயங்களினால மாறும். People pierced his body and the blood and water came out. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். Today Lord is speaking to you. என் தழும்புகள் And through my stripes. வாழ்க்கையில இருக்கிற கடினங்களை மாற்றும். Oh, the hard things whichever you are facing in your life will change it. இன்றைக்கு ஒரு ஊழியக்காரர் இடத்துல பேசிக் கொண்டிருந்தேன். And today I was speaking to a man of God. அவர் சொன்னார். And he told me. Pastor, எனக்கு திருமணமாகி குழந்தை இல்லாம இருந்துச்சு. Pastor, after my marriage there was no child for me. எனக்கு அன்ஃபர்டிலிட்டி இருந்துச்சு. எனக்கு 95% குழந்தைக்கு வாய்ப்பே இல்ல, அன்ஃபர்டிலிட்டி. Yes. அப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம். ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் 100% அன்ஃபர்டிலிட்டியா மாறிடுச்சு. 0% வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. காயங்கள், இயேசுவின் தழும்பு என்னுடைய கற்பாறை வாழ்க்கையை தடாகமாக மாற்றி எனக்கு கர்த்தர் பிள்ளையை கொடுத்தார். Oh, the stripes of Jesus Christ, it came into my life and he changed all my rock situations. And he blessed me. உங்க வாழ்க்கை எவ்வளவு கடினமா இருக்கட்டும். Whatever the hard times. உங்க கணவர் நினைச்சு நீங்க நொந்து போயிருக்கலாம். Maybe because of your husband you are going so sad. உங்க மனைவி நினைச்சு நீங்க வேதனையில இருக்கலாம். Because of your wife you are going so sorrow. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். Today Lord is saying to you. என் தழும்புகளால நான் எல்லாத்தையும் மாற்றுவேன். Through my stripes I'm going to change everything. ஓ, இந்த கண்மலை அடிச்சாங்களே. Oh, they striped this rock. இந்த கண்மலை குத்துனாங்களே. Oh, they just pierced this rock. And the water came out. தண்ணீர் வந்தது. The water came out. அந்த தண்ணீர் உன் வாழ்க்கையை மாற்றும். That water will change your life. உன் வாழ்க்கையில இருக்கிற கடினங்களை மாற்றும். Yes, the hard times in your life it will change it. இன்னைக்கு கர்த்தர் அற்புதம் செய்வார். Today God will do the miracle. அவருடைய பிரசன்னம் கடந்து வருகிறது. Oh, the presence of the Lord is coming. அவருடைய அன்பு உங்களை நிரப்புகிறது. The love of the Lord is filling you right now. இப்போ ஹீலிங் நடந்துட்டு இருக்கு. Right now there is a healing taking place. ஆறாத காயங்கள் கர்த்தர் ஆற்றுகிறார். Amen. Amen. The wounds upon the wounds. ஓ, அவருடைய தழும்புகளால் கர்த்தர் சுகம் தருகிறார். Through the stripes of Jesus right now you are being healed. இந்த லைவ பதிவு பண்றதுக்கு முன்னாடி ஒரு தாயார் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க, வாய்ஸ் மெசேஜ். அது நம்மளுடைய குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணிருக்கிறேன். So before coming to this live I received a voice message from a mother. I have shared it in our group. கால் அழுகி போயிருந்தது. Oh, there was a big wound in her leg. டாக்டர்ஸ்லாம் அதை எடுத்துருன்னுட்டாங்க. Yes, it was so bad wound and the wound started to stink. உங்கள்கிட்ட ஜெபிக்க கேட்டேன். ஜெபித்துக்கு பிறகு கர்த்தர் கம்ப்ளீட்டா சுகம் கொடுத்துட்டார். But after you prayed for that God completely healed me from that wound in my leg. கர்த்தர் சொல்லுகிறார் உங்களை பார்த்து. Today God is saying to you. உன் அழுகின வாழ்க்கையை நான் மாத்துவேன். I mean that
spoiled wound through my stripes I'm going to change it oh கர்த்தருடைய வல்லமை கடந்து வருகிறது the power of the lord is coming right now hallelujah amen. hallelujah amen. hallelujah thank you lord உங்க சூழ்நிலை எப்படி நாள் இருக்கலாம் whatever your situation may be அன்பு சகோதரி ஒருத்தங்க போட்டுங்க so sad ஐயா my home situation கர்த்தர் உங்க சூழ்நிலையை மாத்துறார் சிஸ்டர் ஆமென் ஆமென் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார் God is changing all your situations and he is doing the miracle for you ஆமென் ஆமென் ஹalleluya ஹalleluya நாம ஜெபிக்கிறோம் இப்ப ஜெபிக்கிறோம் right now we are going to pray for you இந்த பிரார்த்தனையில கர்த்தர் அற்புதம் செய்வார் ஆமென் in this prayer God is going to do the miracle கர்த்தர் வருவார் he will come near to you அத அப்படியே நம்பி அவரை கூப்பிடுங்க just believe him and call him yes thank you lord hallelujah நன்றி தகப்பனே நன்றி தகப்பனே நன்றி தகப்பனே நன்றி தகப்பனே ஹalleluya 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 thank you jesus thank you lord thank you lord thank you lord மக்கு நன்றி நன்றி இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஆமென் இப்பொழுதே உடைய வல்லமை இறங்கட்டும் ஆமென் இப்பொழுதே இப்பொழுதே எஸ் லார்ட் கண்மலையை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறேன் மாற்றுங்கப்பா இப்போ எல்லா கண்மலையான சூழ்நிலை உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில மாறட்டும் நீர் மாற்றுகிறது ஆமென் நீர் மாற்றுங்க நீங்க மாற்றுங்க மாற்றுங்க இப்போ மாற்றுங்க வாழ்க்கை மாறாதா சூழ்நிலை மாறாதா செபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் செபிக்கிறேன் என் சரீர பலவீனம் மாறாதா இது கற்பாறைய போல கடினமா எல்லாம் இருக்கிறது நம்பிக்கை எல்லாம் இருக்கிறது இப்ப அப்படி ஜெபிக்கிற ஒவ்வொருக்காய் ஜெபிக்கிறேன் நாமத்தினால் என்னுடைய வல்லமை மகிமை இப்பொழுது தழும்புள்ள கரம் தொடுவீராங்களை தொடுங்க உமக்கு நன்றி அப்பா நன்றி சுகந்தாங்க சுகந்தாங்க கடன் பிரச்சனை லட்சக்கணக்கான கடன் பிரச்சனை இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது மறையட்டும் பாதைகள் திறக்கட்டும் தண்ணீர் தடாகமாக மாறட்டும் கடினமான வாழ்க்கை மாறட்டும் ஆண்டவர் வல்லமை இறங்கட்டும் அப்பா மகிமை இறங்கட்டும் இப்ப அற்புதம் செய்யுங்க வழியே தெரியலையே நான் என்ன செய்வது அந்த இடத்துல வழி உண்டாகட்டும் நாமத்தை மகிமைப்படுத்துங்க ஆசீர்வதிங்க இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமென் Praise Lord. God bless you. Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise Lord. Amen. Amen.